Yesus cara yang berjasa tuan ke batal cuma kita Paramatma kali ini yang kita terjela. Inilah cara yang kan, Yesus cara yang kacilah orang ke niwaran orang terjela. Kudra wali kalau kum gurun baru ke beri. Apa, yang lain kudra wali kum gurun ke? Awan kalau kena dengan mana gurunali apa nak gurun teman dengan malu lagi di bawah apa nama gurun tu ke niwaran orang nanti. Jadi kudu tu paling kekiran. Aku orang zombie potongan. Pernah baru orang yang kerja di jual pernah kau nukta. Awan jail pun kita, awam guru mampu kerja berdaan guru sambal tu kurtu lupa terlebih tu kurtu lupa. Ye pergi pergi aja. Nampu kita cerai pada model. Bodoh ke mana pergi model lagi ni mana ni. Nampu kita pergi pergi terus aja serta. Napora kasut juga, min budi ke boi serta nama maina bercandang ni, kalau korang jadi cembat terus jadi kasut juga. Ranu terus boi naikin badilah pita kalau terus sikiran ni biran jatuh pita, awalnya pita boi yang lupa juga, korang jadi cembat terus jadi kasut juga. Jadi cara yang berjuju kalau pergi jatuh nak pilih ni, lama barisan ini baca baca terus jadi kasut juga. Kuricu jatuh nak kuri kaya orang katna hari lagi kasut juga ni, yang kasut tu juga niari. Yang mana set tau, yang mana set itu, ha? Apa ni na, orang apa orang samari kita macam orang kasih lah orang dua orang korang cerita pulang ke, ada orang kasih pulang ke? Aduh, yang mana kasih na, orang kasih lagi teriye. Apa? Karena tu calon dambi, urnal karena tu calon. Biarlah calon lagi karena tu calon, samari lagi karena tu calon, yang lain tu karena tu calon. Yang kasih, yang kasih. Nam, undur waktu kalau minum, mulai yang kalap puni aja ni. Ia road kelakil, real sendiri ke alam ni. Acil batu berdarah ni, kalap puni aja alam ni. Waktu tu muka orang ni kalil ni. Anak anda ni, patah itu nur waktu potong darah ni. Anak, makhluk nami itu sendiri ke nami. Nam, inu mandi. Mahatat telah telamai la margal, togdi la telamai la margal, awal tunai telah berseri la, tunai cila berseri la, ini macam ni, ada macam ni, ini la dah ni ke mana uli? Undri, em dah ram peru raci kilai, baka gamugar, anda katanya boleh bel, ganjai tamar mari ini melandir di mana uli? Biar berapa bel? Adunana pernah muni, yari muni payah ni, nane kat sana kat sini payah tu terang kerja muni, nane berge, nane pesi, enna pernah kerja nak sulle. Ini nombor ya, na vendor na, nombi kiri ka apa? Ia nombi kiri ya, apa nombi? Thambi, ini vendor kan, thoughter kan, irwan kan, marla kan, beri ke bawah kan, kita ini. Juga. Vira ni lirik marla tiada mande, thoughter ni lirik marla tiada mande, adi me lirik marla tiada mande. Ia kalau tu kurang warlat tu leda mande, kuala kalau tu warlat tu, baru bodoh macam mana? Ademari bimar sikir mana kau mula? Aunggangnya, pohon ada guna rumah diorang, nampak bimar sih cincin dah ringan. Aunggangnya beri adik rumah diorang, nampak bimar sih cincin. Apa ni lah yang dah pergi warlat tu leda raja? Adunala kucum kurai kurung orang lain puram dalam ninggal kacau kalungan. Bimar sangat teik tangga, yelah orang, birim bedai ada yang mudi ada, itu kuat kuat. Awal-awal ini, apabila pada teriakan, awal-awal ini, tangan kita teriakan, arto kecik kuda ada yang beri. Ni ada yang mungkin ini orang wonnu mana dia? Yang mana perisuli tanggal? Yang mana perisuli tanggal? Awal ini perang baru kahatan jual ram. Bimarsan orang kuda, orang itu parat tang. Ni yara orang ini perang ini pada bintir gerai. Unai parta adi kan marga bimarsi pohon, ya mana? Abang unai parta adi kan marga payah pergeran. Abang ini sebenarnya unai kibaya kan ni meran, ha? Besi besi. Helu helu pun. Boleh terima. Iri pada nadi gula, yeden nuun nuun nuun, maagaram telagan, prama agar ini pelai gede, ini dalam padar. Harpa padar. Ma boleh deh. Besi itu kalau jenar tiga ribu sijil. Kalau mana ke tayar ayat itu kat terkut diru ti nala para laman terkaya dengan
இருபது பெண்களுக்கு வாய்ப்பு, இருபது ஆண்களுக்கு வாய்ப்பு. தனித்து போட்டியா? ஆம், தனித்து தான் போட்டி. இருபத்தாறுல போட்டி, அப்பவும் தனித்து தான் போட்டி. எத்தனை தேர்தல் வந்தாலும், எப்போது வந்தாலும் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டி. அதுல ஒரு குழப்பம் வேண்டியதில்லை. வாக்குக்கு காசு கொடுக்கிற ஒரு பெரிய கலாச்சாரத்தை இவர்கள், அது ஒரு கலா பண்பாடாக உருவாக்கிட்டாங்க. அது அது இல்லைன்னா வெல்ல முடியாது. தேர்தல் என்றாலே வாக்குக்கு பணம் தான். பணம் இருந்தால் எளிதாக வெற்றி பெற்று விடலாம். அதாவது தொகுதி, இந்த தொகுதி இப்போ நாங்குநேரியா அல்லது தூத்துக்குடியா, அதுக்கு என்ன விலை? ஈரோடு கிழக்கா, அதுக்கு விலை? அது இடைத்தேர்தலாக கூடுதலாக இருக்குது. 400 கோடி, 200 கோடி ஆகுது. பொறுத்தேர்தல் 150 கோடி, 200 கோடி, அப்படி அப்படி அதுக்குள்ளே முடிக்கிறாங்க. அப்போ வாக்குக்கு பணம் கொடுக்குற ஒரு ஒரு முறை இருக்கிற வரை இந்த நாட்டில் ஊழல் லஞ்ச ஒழிப்பு என்பது சாத்தியமாகாது. ஊழல் லஞ்சத்திற்கான விதையே அங்குதான் ஊண்டப்படுது. அதான் நம்முடைய குற்றச்சாட்டு. அதற்கு பிறகு இன்னொரு மோசடி இருக்குது. இந்த வாக்கு எந்திரம், வாக்கு எந்திரம் நீங்க நல்லா கவனிங்க. நீட்டு தேர்வு எழுத போற நம்ம பிள்ளைகள் மூக்குத்தையும் கலட்டிடுறாங்க, தோடை கலட்டிடுறாங்க, ஒரு சின்ன தொங்கட்டா மட்டும்தான் கலட்டிடுறாங்க. காரணம், அதுக்குள்ள பிட்டை கொண்டு போயிட முடியும்னு சொல்றாங்க. தலைமுடியை விரிச்சு விடுறாங்க. உள்ளாடைகளை கலட்டிடுறாங்க நம்ம பிள்ளைகள். தேர்வுக்கு போகும்போது நல்ல அமைதியான மனநிலையில படித்ததெல்லாம் நினைவில் தக்க வைத்துக் கொண்டு போய் எழுதணுங்கிறதால், ஆனால் அந்த வாசல்ல வச்சு இவ்வளவு சித்திரவதையில செஞ்சு உள்ளாண்டோம்னா என்ன மனநிலையை நம்ம பிள்ளைகள் போய் தேர்வெழுதும்? யோசிச்சு பாரு. ஒரு சுடிதார் இதுவரைக்கும் கை வச்சிருந்து போட்டு இதோட வெட்டி விடுறாங்க, தலைமுடியை வைத்து விடுறாங்க. இப்ப ஒரு கேள்வி என்னது? சீக்கிய மாணவர்கள், சீக்கியர்கள் நீட்டெழுத வருகிற போது நீங்கள் அவர் தலைப்பாகையை கலட்டி விடுவீங்களா? அதுக்கு துணிவு இருக்கா? அதுக்கு இருக்கா? இந்தியாவில் எத்தனையோ நீட் தேர்வு மையங்கள் இருக்குதே, அதுல எந்த மாநிலத்திலேயாவது நீட் தேர்வு மையத்தில் இந்த சித்திரவதை நடக்குதா? எவ்வளவு பெரிய கொடுமை இது. ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூக மக்கள், பின்தங்கிய சிற்றூர்களில் இருந்து வருகிற மக்கள் மருத்துவம் படிப்பது என்பதை கனவாக்கி விட்டார்கள். இந்த திட்டத்தை கொண்டு வந்த பெருமக்கள் யாரு? காங்கிரஸ் கூட இருந்து கையெழுத்திட்டு அதை ஆதரித்து அதுக்கு கடிதம் எழுதி வரவேற்றவர்கள் யாரு? திமுக. இவர்கள் பெற்று பேசித்தார்கள். பாரதிய ஜனதாவும் மோடியும் வளர்க்கிறார்கள், அவ்வளவுதான். சிஏஏ, என்ஆர்சி, ஜிஎஸ்டி, நீட்டு, இந்த எல்லா கர்மாந்திரத்தையும் கொண்டு வந்தவர்கள் தான். அவர்கள் அதை செயல்படுத்துகிறார்கள். கர்நாடகாவில் பாரதிய ஜனதாவை நாங்கள் ஊழலை வைத்து வைத்து விட்டோம். ஊழலை பற்றி பேச காங்கிரசுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு துளி நேரம் இருக்க, ஒரு தகுதி இருக்க? உங்க ஆட்சியை வீழ்த்தியதே நீங்க 10 ஆண்டுகள் செய்து சகிக்க முடியாத ஊழலால் தான் தூக்கி போட்டான் மக்கள். வெளிப்படையாக பேசுவதென்றால், பாரதிய ஜனதாவின் தோல்விக்கு காரணம் மோடியும் அமித்ஷாவும் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்திருந்த இடஒதுக்கீடை நாங்கள் எடுத்து விடுவோம், உங்களுக்கு கொடுத்து விடுவோம் சொன்னதுனால மொத்த பேரும் தூக்கி மதச்சார்பற்ற ஜனதா தளத்துக்கு போட இருந்த அவர்கள் மொத்த வகையும் காங்கிரஸுக்கு போட்டா அதனால அடிச்சிட்டு. இதுதான் நடந்தது. இதுல ஊழல்னா என்ன ஊழல்? இப்ப நீங்க செஞ்ச ஊழலுக்குலாம் யாரு பதில் சொல்றது? எங்களுக்கு என்ன கேட்டாங்க? எங்களுக்கு எவன் இருந்தாலும் ஒண்ணுதான். இவன் வந்தாலும் மேகதால அணை கட்டுவோமா, அவன் வந்தாலும் கட்டுவோமா, இவன் வந்தாலும் காதல தண்ணி இல்லைமா, அவன் வந்தாலும் காதல தண்ணி இல்லைமா, எவன் வந்தா எங்களுக்கு என்ன? நாங்க வந்தா எங்களுக்கு நல்லது. நீ சொல்லு, ஒரு சொட்டு தண்ணீர் காவிரியில் இல்லை எந்திரி, அந்த நீர் பழுப்பு நல்ல கரையில் போய் நின்றுட்டு ஒரு யூனிட் மின்சாரம் எவனுக்கு கிடையாது. இது மத்திய அரசு ப்ராப்பர்ட்டி, இங்க வா அந்த அரசு இங்க வா. அது என்ன, ஏ வளம் எல்லாருக்கும் சொந்தம், அவை வளம் அவனுக்கு சொந்தம், என்ன கதை இது? அவனுடைய நீர் வளம் அவனுக்கே, என்ன என் நிலத்தில் வளம் எனக்கே தான், என்னுடைய நறுமணம் பெற்றோல் எனக்கு தான்,
என்னுடைய மீத்தேன் ஈத்தன் எவன் எடுத்து வந்த வண்ணம் ஓஎன்ஜிசி குழாய் எல்லாம் பைப் எல்லாத்தையும் பிச்சு போறனால மட்டும் இந்த சுங்கச்சாவடி சுங்கச்சாவடி சாகரிச்சுட்டு ஒரே ராத்திரியில பொக்கலை வச்சு பூராத்தையும் கேட்டு ஏ ரோடு அங்கிட்டு ஓடுறா அங்க ஓடு எனக்கு ரோடு ஓடுறது தெரியும் பராமரிக்க தெரியும் போ போனி சாலை வரி லாரிக்கு சாலை வரி மோட்டர் பைக்கு சாலை வரி சாலை வரி காருக்கு சாலை வரி அப்புறம் டீசல் பெட்ரோல் போடுறோம்ல அது விலை உயர்வு வேற அதுக்கு வேற சாலை வரி எவன் வாழ முடியும் கேட்டா வீடு கட்டுற நீ என்ன பாக்கிட்டு கட்டிக்கிட்டு இருக்க என்ன கட்டுற செங்கலுக்கு வரி சிமெண்ட்டுக்கு வரி கம்பிக்கு வரி வீடு எவனும் கட்ட முடியாது ராஜா வரி கட்டிட்டு சாக வேண்டியதான் இப்படி ஒரு சட்டம் வச்சிருக்கேன் அப்படி ஒரு திட்டம் பத்தாம் வரைக்கும் நம்ம அதுக்கு மின் கட்டண உயர்வு சொத்து வரி சொத்து வரி உயர்வு அதெல்லாம் தவிர்க்க முடியாம செய்யறது ஒரு அரசு நாட்டை ஆளுது ஒரு அறிவு கருவறையாக இருக்கிற பள்ளிக்கூடம் அதை புனரமைக்க முடியல இடிஞ்சு விழுகிற நிலைமையில பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் இருக்குது அந்த பள்ளிக்கூடங்களை ஒன்றும் செய்ய முடியல எடுத்துக்கட்ட முடியல காசு இல்லை தலைமை ஆசிரியர்களும் முன்னாள் மாணவர்களும் அங்க அந்த பகுதியில் இருக்க கொடையாளர்கள்ட்ட தாளாளர்கள்ட்ட காசை வாங்கி நீங்கள் இந்த பள்ளிக்கூடத்தை புனரமைத்துக் கொள்ளுங்கள் சீரமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள் காசு ஆனால் 180 கோடி 200 கோடியில் சமாதி 81 கோடியில் பேனா இதெல்லாம் எங்க இருந்து காசு இதுதான் அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட ஆட்சி சமூகம் உங்களுக்கு தெரியும் ஆனால் நீங்க கேட்க முடியாது இந்த கொடுமையை தகர்க்கிறதுக்கு இதை மாற்றுறதுக்கு கட்சி ஆட்சிகளால் ஒன்றும் பண்ண முடியாது புரட்சி ஒன்றால் தான் இதை புரட்டி போட முடியும்